அங்கு வானக்கோணில நீ நடந்து போகுமா அவனத்த வேலையில வைங்கடா எவன் சேலையில வைக்காதீரா பாத்துக்கிறேன் போங்க விடு மச்சான் அப்படிதான் தெரியும்ல. சரி விடு பாத்துக்கலாம். நீ போடுறா டேய் மச்சான் போன் பேசிட்டு இருக்கான்டா. வேமா இருறான் பாக்கறடா. வேமா எடுத்து தோடா. வேமா இருறான். ஒரு லோடு செங்கல் இருக்குது எத்தனை நாள் ஆச்சு? இல்ல இந்த நாளைக்கு கொண்டு வந்தேன். நான் வீடே கட்டி முடிச்சேன். அவனுக்கு செங்கல் வேணாம் சொல்லவே வந்தேன். போய் மொட்டை அப்பா கோச்சிக்காதயா. நாளைக்கு இருக்கலாம்யா. நாளைக்கு இருக்கு நக்கவே போற. உன் செங்கலை வச்சு நீயே கலர் கட்டி படுத்துக்கயா. அண்ணா வேலையெல்லாம் முடிச்சாச்சுண்ணே. சம்பளம் இதாகிற வேலை மாதிரி இருக்கு. சம்பளம் ஒரு கேடு. எதிரே நின்னதேதுமே நான் இங்க ஒரு செங்கல் கிடக்குனே. கவனத்தை செங்கல்ல வை. எவ சேலையில வைக்காத மொட்டை.